இன்றைக்கும் வாசிக்க வேண்டியதான வேத பகுதி, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆதியாகம புஸ்தகம் 2வது அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அப்பொழுது மூடுபனி பூமியிலிருந்து எழும்பி பூமியெல்லாம் நனைத்தது. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமானான். தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். அதிலே வைத்தார். இப்பொழுது ஆதியாகமம் புஸ்தகம் 3வது அதிகாரத்தில் 9வது வசனம். பகலிலே குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தின் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாம் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களில் ஒளிந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்று சொன்னார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வாசித்ததான இந்த வேத பகுதியிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆதாமை தேவன் மனிதனை பூமியில் உண்டாக்கினார். உண்டாக்கி அவனுக்கு நல்லதொரு நிலத்தை தோட்டத்தை உருவாக்கி அவனுக்கென்று ஒரு தோட்டத்தை உருவாக்கி அந்த தோட்டத்திலே சகலவித விருட்சங்களையும் சகலவித காரியங்களும் தேவன் உண்டாக்கினார். உண்டாக்கி அதிலே அவனை சந்தோஷமாய் மகிழும்படி இருக்கும்படி செய்தார். ஆனால் கர்த்தர் ஒரு கற்பனைகளை கொடுத்திருந்தார். அந்த தோட்டத்திலேயும் அவனுக்கு ஒரு கற்பனையை கொடுத்திருந்தார். அந்த கற்பனை என்னவென்றால், வேத வசனம் சொல்லுகிறது, எல்லா விருட்சத்தின் பழங்களையும் நீ சாப்பிடலாம், ஆனால் இந்த விருட்சத்தின் பழங்களை மாத்திரம் சாப்பிடாதே என்று ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். ஒவ்வொரு காலத்திலும் மனிதனுக்கு ஒவ்வொரு கட்டளையை கொடுத்திருக்கிறார். இப்பொழுது மனிதனோடு தேவன் உலாவுகிறார், உலாவி கொண்டு வருகிறார். அப்படி உலாவி கொண்டு வரும் பொழுது ஒவ்வொரு நாளும் தேவனும் மனிதனும் சந்தோஷிப்பித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி சந்தோஷிப்பித்து கொண்டு இருக்கிற இந்த உறவிலே பிசாசானவன் அந்த உறவை துண்டிப்பதற்கு மனிதனை ஏவி விடுகிறான். இந்த பழத்தை சாப்பிடு, நீ தேவர்களைப் போல் ஆவீர்கள் என்று அவன் ஏவி விடுகிறான். இப்பொழுது மனிதன் பிசாசுனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அப்படியே அந்த பழத்தை தேவனுடைய கட்டளையை மீறுகிறான். அன்புக்குரிய சகோதரியே, ஆதியிலே மனிதனை தூண்டி தேவனுடைய